வெல்கம் டு தாட்ஸ் குக் ஹவுஸ். இப்போ யாரை கேட்டாலும் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி தாங்க சொல்லிகிட்ருக்காங்க. இது ஒரு காமன் இஷ்யூவாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு சீசனில் ஒரு சூப்பரான ரெசிபி உங்களுக்காக இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். நண்டு சூப்பை இது செஞ்சு குடித்தா இருமல் சளி எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரெமெடிங்க. நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா கஷாயம் வச்சு குடித்து ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்காக நண்டோட கால் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 3லேருந்து ஒரு 5 நண்டு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இது எதுவும் நம்ம அந்தளவுக்கு கணக்கு சொல்ல முடியாது. முழு நண்டாக எடுத்தோம்னா ஒரு 2 நண்டு எடுத்தாலே போதும். இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 5 பேர்த்துக்கு நம்ம சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. 5-6 பேர் வரைக்கும் கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து முழு நண்டில் அந்த மெயின் பாடி பார்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாமே கிரேவி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கால் இருக்கு இல்லையா, இது மட்டும் எடுத்து சூப் வைக்கிறேன். இதுவே சூப்புக்கு போதுமானது. இப்போது இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சூப் செய்கிறதுக்கு முன்னால் இதை வந்து நம்ம இந்த மாதிரி இடிக்கல் ஏதாவது வச்சு லேசாக தட்டிக்கணும். ஜஸ்ட்டு வந்து இதை நம்ம வந்து லேசாக அது விரிசல் விழுகிற மாதிரி தட்டணும். ரொம்ப நசன்னு தட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி தட்டினோன்னா தான் இதில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே அப்படியே நம்மளுக்கு அந்த சூப்பில் இறங்கும். அந்த ஃப்ளேவர் எல்லாமே இதனுடைய அந்த பலன் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த சூப்பில் கிடைக்கும். எல்லாமே இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்படி தட்டும் போது கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இதோட ஓடு, இந்த கூர்மையான இந்த ஓடு சின்ன பீசஸாக பிரேக் ஆகிருக்கு பாருங்கள். இது கண்ணில் பட்டால் தயவு செஞ்சு எடுத்து உடனே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா சூப்பில் சேர்த்துங்க. ஏன்னா பெரியவங்களாக இருந்தால் பார்த்து குடிச்சுக்குவாங்க. குழந்தைங்களுக்கு தெரியாமல் இந்த சின்ன பீஸ் போயிட்டா கூட அது வந்து கண்டிப்பாக அது டேஞ்சர் தான் இல்லைங்களா. அது குடிக்கும்போது தெரியாமல் வாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதனால் லேசாக தட்டுங்க, அதுவே போதுமானது. இன்றைக்கி நான் கம்ப்ளீட்டாக கிராமத்து ஸ்டைலில் இது எப்படி சூப் வைக்கிறதுன்னு தான் காமிக்க போகிறேன். அதுக்காக நான் இங்கே இடிக்கல் எடுத்திருக்கேங்க. இந்த இடிக்கல்ல 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்து இடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துறதுனால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சூப்பெல்லாம் வைக்கும்போது கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யணும். இன்னொன்று, நண்டுக்கு நம்ம கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துனோம் தான் அதனுடைய சூடு வந்து அது தணிக்கும். இன்கேஸ் இடிக்கல் இல்லாத பட்சத்தில் அம்மிக்கல்லை வச்சு கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் கோர்ஸாக பல்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் இடித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா, ஒரு 6 பெரிய பல்லளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே 1 by 1 நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டோன்னா அது ஒரு மாதிரி மசாலா ஃப்ளேவர் கொடுத்துரும். சூப்புக்கு அது வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்து நம்ம சேர்த்துனோன்னா இதோட சாறு மட்டும் இறங்கணும். சாறு இறங்கி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு நம்ம நிறையா சேர்த்துறதுனால நல்ல ஒரு பலன். சளிக்கு, இந்த மாதிரி காய்ச்சலுக்கு, இதுக்கெல்லாமே பூண்டு நிறைய நம்ம சேர்த்து சமையலில் சாப்பிடும்போது நல்ல பலன் கொடுக்கும். ஸோ இது ரெண்டையுமே இடித்து எடுத்தாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போதுங்க. ஜஸ்ட்டு இந்த அளவுக்கு தட்டி எடுத்தோன்னா போதும். நைஸாக நம்ம அரைச்சிடலாம் வேண்டாம். பச்சை மிளகாய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மிளகு வந்து நம்ம நிறைய இதில் சேர்த்திக்கணும். ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளி தான் நல்லா இருக்குங்க சூப்புக்கு. இதையும் போட்டு நம்ம இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து இது தெறிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துக்கலாம். பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா நம்ம கையாலேயே நல்லா ரசத்துக்கெல்லாம் நம்ம வந்து பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி மசிச்சு விட்டுடணும். இந்த மாதிரி மசிச்சுட்டு நம்ம இதை சேர்த்திக்கலாம். நான் ஆத்தென்டிக்காக அப்படியே ஒரு கிராமத்து ஸ்டைலில் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை சாப் பண்ணி சேர்த்தணுன்னாலும் சேர்த்திக்கலாம். பட் எல்லாத்துக்குமே அந்த கைப்பக்குவத்துக்கான டேஸ்ட்டு கண்டிப்பாக மாறுதுங்க. யூஸ் பண்ணுற பாத்திரத்துலேருந்து நம்ம செய்கிற அந்த முறையிலேருந்து எல்லாமே வந்து தான் அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்குது. இங்கே நான் வந்து மண்சட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மலான பேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்தி சூப் செய்யுங்க. அதுவும் நண்டு செய்யும்போது எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நண்டில் இருக்கக்கூடிய அந்த சூடு தன்மை இருக்கு இல்லையா, நம்ம எந்த கிளைமேட்டில் இதை எடுத்துக்கிட்டோம்னாலும் நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. பொதுவாக விண்டரில் மட்டும்தான் நண்டு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது குளிர்ச்சியான டைமு. ஆனால் சம்மரில் எடுத்தால் கூட நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ஒன்றுமே ஆகாதுங்க. இது சூடானே கொஞ்சம் கருவேப்பிலையும் 1/4 டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். லேசாக நம்ம தாளித்து விட்டுட்டு நசுக்கி வச்ச வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது பொன்னிறமாக வதக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. லைட்டாக நம்ம அப்படியே கண்ணாடி பதத்துக்கு வதக்கணுன்னா போதும். இது நம்ம சூப்பாக தான் செய்கிறோம். ஸோ நம்ம வந்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். சூப் குக் ஆகும் போதே இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடும். அடுத்ததாக பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு தட்டி வச்சதையும் சேர்த்து நம்ம அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுடலாம்.
இந்த இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி இந்த வெங்காயத்தெல்லாம் அரைச்சி சேர்த்து சூப் செய்வாங்க. அது வந்து ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நம்ம இதை வதக்கிக்கலாங்க. மஞ்சள் தூள் நல்ல ஒரு கிருமி நாசினி. ஸோ சளி பிடிச்சிருக்கிற டைமில், கோல்டு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது தொண்டையில் போய் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அப்படியே இறங்கி சூப்பாக உள்ளே போகும்போது கிருமிகள் எல்லாமே வந்து அது வந்து இல்லாமையே போயிடும். தக்காளியும் சேர்த்திக்கலாம். தக்காளியும் சேர்த்திட்டு லைட்டாக இது எல்லாமே நம்ம வதக்கி விட்டணும். அவ்வளோதான். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ சிம்பிளான மசாலாஸ் தான். ஆனால் இந்த சூப் நீங்கள் குடிச்சு பாருங்கள், அப்படி ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். டேஸ்ட்டுக்காக குடிக்கிறத விட இது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்காக நினச்சி நம்ம வந்து சாப்பிட்டோன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்துன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து இந்த நண்டினுடைய கால் எல்லாமே இதில் சேர்த்து நம்ம பரட்டி விட்டுறலாம். நண்டு சாப்பிடாதவங்களா இருந்தீங்கனாலும் ஜஸ்ட் இந்த மாதிரி சூப் வச்சு இந்த சூப்பு மட்டும் குடிச்சுக்கோங்க. இது வந்து ஹெல்த்துக்காக ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த சூப் குடித்தாலே சளி, இந்த இருமல் இதெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. வெஜிடேரியன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மிளகு பால் அப்படி இல்லைன்னா கஷாயம் இதெல்லாமே கண்டிப்பாக வச்சு குடிங்க. 2-3 டைம் வாரத்தில் குடித்தா சேஃபாக இருக்கலாம். 1.5 லிட்டர் அளவுக்கு நான் இப்போ தண்ணி இதில் சேர்த்திக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும். அப்படியே இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இந்த சூப்பில் இறங்கணும். மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 30 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே வந்து கொதிக்க விடணும். அவ்வளோ ஸ்லோ குக் ஆகும்போது கம்ப்ளீட்டாக அந்த சாறு எல்லாமே இறங்கிடும். இப்போது அதுக்கு நடுவில் நம்ம இதுக்கான மசாலா பவுடர் ஒன்று அரைச்சிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்ல வாசனைக்காக, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். மிளகுனுடைய காரம் தான் இதில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக மிளகு நிறையா சேர்த்திக்கோங்க. இதை நல்லா தட்டி கொரகொரப்பான ஒரு பவுடராக நம்ம ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸான பவுடர் பண்ணக்கூடாது, கசந்த மாதிரி இருக்கும் சூப்பு. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். நீங்கள் பாருங்கள் டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும், லேசாக பொடியாக இருக்கணும். இப்போ இந்த இடிக்கல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மிக்சியில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பவுடர் அரைச்சி சூப்பில் சேர்த்தணுங்க. ஏற்கனவே வச்சுருக்கிற சீரகத்தூள், சோம்புத்தூள்லாம் போட்டால் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வாசனையாக இருக்காதுங்க. இப்போ 30 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. நல்லா அந்த நண்டு கறியில் இருக்கக்கூடிய அந்த எல்லா எசன்ஸுமே இறங்கி அப்படியே இங்கே ஃப்ளோட் ஆகுது பாருங்கள். ஆயிலியாக கொஞ்சம் ஃப்ளோட் ஆகுது பார்த்தீங்களா? கலரே பாருங்கள், நண்டு குக் ஆகி எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷாக மாறிடுச்சுன்னு. நண்டு ஆக்சுவலாக ஒரு 10-15 நிமிஷத்துலேயே குக் ஆகிடுங்க. பட் நம்ம சூப் செய்கிறதுனால தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஸ்லோ குக் பண்ணியிருக்கோம். அப்போ தான் நல்லா அந்த சாறு இறங்கும். இப்போ கடைசியில் இந்த பவுடர் பண்ண மசாலா ஃபுல்லாக சேர்த்திடலாம். நல்லா அந்த மிளகுனுடைய காரம் இந்த சூப் குடிக்கும்போது தொண்டையில் பட்டு அப்படி இறங்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும், வெது வெதுப்பாக இருக்குங்க. இதில் 1/2 கப் அளவுக்கு நல்லா நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்தி நம்ம கலந்து விட்டுடலாம். கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த நண்டினுடைய சூட்டை தணிக்கிறதுக்காகவே நம்ம சேர்த்துறோம் ஒரே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இதை நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், நெய் இதெல்லாமே சேர்த்து இந்த நண்டு சூப் வச்சு குடிக்கும்போது நீங்கள் வெயில் காலத்தில் ஒரு 2 டைம் குடிச்சிங்கன்னா கூட ஒன்றுமே உடம்புக்கு பண்ணாதுங்க. இது எல்லாமே இதை பேலன்ஸ் பண்ணும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி 1 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துனோம். தேவைப்பட்டால் இப்போ நம்ம சேர்த்திடணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்திட்டு அரை மணி நேரம் கொதிக்க விட்டுருக்கோம் இல்லையா? ஸோ சுண்டி வரும்போது கரெக்டாக இருக்கான்னு நம்மளுக்கு தெரிய வராது. இப்போ எனக்கு பத்தலை, ஸோ நான் கொஞ்சமாக சேர்த்திட்டேன். இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வெது வெதுப்பாக குடிக்கணுங்க. அவ்வளோ நல்லா இருக்கும், எதமாக இருக்கும். இந்த கோல்டுக்கு எல்லாமே இந்த மிளகுனுடைய காரம் அப்படியே தொண்டையில் இறங்கும்போது அவ்வளோ எதமாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே எங்களை இன்ஸ்டா பேஜ்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். மஸ்து மஸா, சூப்பராக இருக்குங்களாமா.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாரி கொஞ்சம் வெதுவெதுப்பா இருக்கும்போதே குடிக்கணும். அப்பதான் அது தொண்டையில இறங்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பலன் கொடுக்கும். குடிக்கும்போதே உங்களுக்கு அந்த ஃபீல் ஆகும். சளி எல்லாமே அப்படியே வெளியில வந்துரும் கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு மருந்த மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.